Hi friends, welcome to Revithi's cooking channel. இன்னைக்கு நம்ம soya chilli manchurian எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கப் சோயா எடுத்து அதில் ஹாட் வாட்டர் ஆட் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் நம்ம நல்லா ஊற வச்சிடலாம். சோயா நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் இருக்க தண்ணியை நம்ம கம்ப்ளீட்டாக ஸ்க்வீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்க்வீஸ் பண்ண சோயாவோட ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஹாஃப் ஸ்பூன் சால்ட், 2 ஸ்பூன் தயிர், 3 ஸ்பூன் மைதா, 2 ஸ்பூன் ஆயில் எல்லாம் சேர்த்துட்டு நம்ம கையிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆயில் நல்லா சூடாக இருக்குது, இதில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஆயிலிருந்து எடுத்துக்கலாம். எல்லா சோயாவும் ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அதில் 2 ஸ்பூன் கட் பண்ணி வச்சுருக்கிற கார்லிக் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிட்டு கூட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கேப்சிகம் நல்லா டைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதில் ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் சில்லி பவுடர், தேவையான சால்ட், ஹாஃப் ஸ்பூன் சர்க்கரை, 1 ஸ்பூன் சோயா சாஸ், 3 ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ஏற்கனவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சோயாவை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம நல்லா வதக்கி வச்சு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். சோயா சில்லி மஞ்சூரியன் ரெடி. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.